மக்களே, இது நம்மளோட பர்கண்டி ஹென்னா ஹேர் கலரிங் பேக் அரைச்சி வந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ. இது எப்படி இருக்கும் பாருங்கள், லேயராக இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு மூலிகையும் சாக்கில் கட்டி கட்டி கொடுக்குறோமா, அவங்க மிக்ஸ் பண்ணியெல்லாம் தரமாட்டாங்க. அதுவும் அன்னைக்கு இந்த ஹென்னா அரைக்க போன அன்னைக்கு இருக்கிற டென்ஷன் இருக்கே, உண்மையிலேயே ஐயோ அப்பா மழை ஏறிட்டு வந்துருச்சுங்க. அச்சோ இவ்வளோ நாளாக காய வச்சதெல்லாம் வீணாக போயிடுமா அப்படின்ட்டு அவங்க போய் சேர்ற வரைக்கும் எனக்கு பக்க திக்குன்ட்டு போட்டுரு ரீச் ஆகிட்டேன் மேடம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உசிரியே வந்தது. அது வரைக்கும் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். சூப்பராக அரைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், லேயராக இருக்கும். சார்கோல், ஹென்னா, அப்புறம் மூலிகைகள் எல்லாம் சரிங்களா. கையில் 3 டைம் கலந்து, அப்புறம் கரண்டி வச்சு கலந்து, அப்புறம் தான் எடுத்து பக்கெட்டில் போட்டு வச்சுருக்கோம். பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்மளோட பர்கண்டி ஹேர் கலரிங் பேக் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த ஷார்ட்ஸை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கிங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் பேக்லேயே இருக்கும், இருந்தாலும் ஷார்ட்ஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டே ஹெல்தி.